Hi friends, இதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. புது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஏதாவது புது கண்டென்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, என்னோடய ஃபேவரேட் டைஜஸ்டிவ் டீ. இது எதுக்குன்னா, நீங்கள் ஏதாவது ஹெவியாக சாப்பிட்டீங்க, இல்லாட்டி கோல்டு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டீ போட்டு சாப்பிடுங்க, கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். இந்த டீ தூள் நான் 3 ரோசஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் 3 ரோசஸ் நல்லாயிருக்கு. சர்க்கரை, புதினா எடுத்திருக்கேன். புதினா ஒரு 1/2 கை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். புதினா ரொம்ப நல்லது, த்ரோட்டுக்கோ கோல்டு இருந்துச்சு இல்லாட்டி ஏதாவது டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா புதினா ரொம்ப நல்லது. அப்புறமா நான் சுக்குப்பொடி, இது மிளகு பொடி, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். எப்படி டீ போடுறோன்னு நான் சொல்கிறேன். சப்போஸ் சில பேருக்கு புதினா பிடிக்காது, அவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் புதினா போட்டோன்னா நல்ல எஃபர்ட் தெரியும். இப்போ நான் இந்த பாலை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு 500 ml பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நான் டீ தூள் ஆட் பண்ண போகிறேன். சில பேருக்கு லைட்டாக பிடிக்கும், சில பேருக்கு டார்க்காக பிடிக்கும். உங்களுக்கு லைட்டிங்ஸ் ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற பிடிக்கும், அதனால எக்ஸ்ட்ரா நான் போடுறேன். உங்களுக்கு லைட்டாக பிடிக்கும்னா பரவாயில்ல, நீங்கள் லைட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் 2 ஏலக்காய். இந்த ஏலக்காவை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா க்ரஷ் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. 2 போட்டால் போதும், ரொம்ப வாசனை வந்துடும். போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி லைக்கிங்ஸால் டீ தூள் போட்டுக்கோங்க. இந்த சுக்கு பொடியும் மிளகு பொடியும் லாஸ்ட்டில் தான் போடணும். அது கொதிக்கும் போது போடக்கூடாது. கொதிச்சு முடிச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த சுக்கு பொடியும் மிளகு பொடியும் போட்டுக்கோங்க. புதினாவை எப்போ போடணும்னா கொஞ்சம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் புதினாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நான் இந்த புதினாவை ஆட் பண்ண போகிறேன். நல்லா ஒரு 1/2 கை, ரொம்ப கையளவு போட்டாலும் வாடை நிறையா வந்துடும். ஒரு 1/2 கை போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டீ இவ்வளோ டார்க்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இதோட லைட்டாகவும் போட்டுக்கலாம். அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன் சுகரும் இப்போ நான் போட்டுக்க போகிறேன். 8 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். இது ஒரு 4 சர்விங்ஸ் ஆர் 5 சர்விங்ஸ் வரும். அதுக்கு நான் 8 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும் ப்ரௌன் சுகர் ஆர் எனி ஜாங்கிரி, பனக்கற்கண்டு இதுன்னு ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லது தான். மேக்ஸிமம் சுகர் அவாய்டும் பண்ணிக்கலாம். நான் இப்போ இன்றைக்கி சுகர் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்லா கொதிக்கட்டும். நல்லா டீ நல்லா கொதிக்கணும்னு இல்லை, லைட்டாக கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டீ கொஞ்சம் நல்லா கொதி வந்துருச்சு. இவ்வளோ கொதி வந்தாலே போதும், நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் நினைக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. போதும், ரொம்ப கொதிச்சா டேஸ்ட் மாறிடும். போதும். இப்போ நான் என்ன போட போகிறேன்னா, இந்த மிளகு பொடியும் சுக்கு பொடியும். மின்வேல் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த சுக்கு பொடியில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, சுக்கு, கொஞ்சோண்டு மிளகு, இன்த்துனூண்டு மிளகு ஆட் பண்ணிட்டு கருப்பட்டி போட்டு அரைச்சிருக்கேன். இது ஸ்வீட்டாகவும் இருக்கும், அது காரமாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் ஏதாவது கோல்டோ காஃபோ வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நீங்கள் தண்ணியில் போட்டு கரைச்சி கூட சுக்கு காப்பியாக குடிச்சிக்கலாம். இப்போ டீயில் போட்டு அதோட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கில் நான் கருப்பட்டி போட்டு அரைச்சிருக்கேன், அது மிளகுத்தூள். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நான் இதை ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது கடைசி ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிளகுத்தூள் மட்டும் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டே போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சுக்குப்பொடி போடுறதா இருந்தால் தான் ரெண்டும் சேர்த்து லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். சுக்குப்பொடியை லாஸ்ட்டில் தான் போடணும். இந்த மிளகு
சுக்கு லாஸ்ட்டில் தான் போடணும். இப்போ நம்ம இது என்னென்னு ஸ்ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்திருக்கேன், வடிகட்டியிருக்கேன். இதெல்லாம் அங்கேயே இருந்துடும், பார்த்துக்கோங்க. இதில் புதினா எல்லாமே இருக்குது. ஸோ இதை நான் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன். சுவையான டைஜஸ்டிவ் டீன்னு சொல்லிக்கலாம், ரெடி. இப்போ நீங்கள் ரொம்ப கோல்டு, காஃபு, நிறையா சாப்பிட்டு வயிறு உப்புசமாக இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். ரஸ்கோ தொட்டோ இல்லாட்டி ஏதாவது பண்ணு தொட்டோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காஃப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மிளகை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சுவையான மிளகு சுக்கு டீ தயார். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். புதினா ஸ்மெல் பிடிக்காதவங்க புதினா அவாய்ட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. இந்த டீ பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனோட ஃபர்ஸ்ட் வீடியோ, சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ். இது ஏதாவது தப்பு இருந்துச்சு இல்லாட்டி நீங்கள் செஞ்ச தப்பு இது மாற்றி பண்ணிக்கோங்க, ஏதாவது நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ.